இந்த சிசிக்கும் மைலேஜுக்கு வந்து ரொம்ப தொடர்பு இருக்குது. சிசி அதிகமான மட்டும் மைலேஜ் குறையுமான்னு கேட்டால், ஹலோ நான் சுஜின், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது S4J. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு இன்ஜினோட சிசி அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து 110 சப்ஸ்கிரைபர் தொட்டிருக்கு. சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றிகள். இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்ப்பீங்களான்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது மெக்கானிக்கல் சம்மந்தமான டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்டில் லீவ் பண்ணுங்கள், பேச ட்ரை பண்ணுறேன். ஒரு சிலிண்டருக்குள்ளே எவ்வளவு ஏர் வந்து உள்ளே வருதோ அதுதான் ஒரு இன்ஜினோட சிசி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கன அளவு, அதாவது உள்ளே எவ்வளோ ஏர் இருக்கோ அதை கால்குலேட் பண்ணி தான் இந்த சிசியை வந்து கணக்கு போடுறாங்க. சிசி அப்படின்னா கியூபிக் சென்டிமீட்டர். இந்த சிசி வந்து எதை வச்சு பேஸ் பண்ணுறாங்கன்னா, ஒரு பிஸ்டன் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம், ஒரு பிஸ்டன் சக்ஷன் ஸ்ட்ரோக்கில் ஒரு பிஸ்டன் வந்து மேலேண்டு கீழே வருது. அந்த பிஸ்டன் வந்து ட்ராவல் பண்ணுற தூரத்தை தான் நம்ம ஒரு இன்ஜினோட சிசி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிசி வந்து ஒவ்வொரு இன்ஜினை பொறுத்து மாறும். அதாவது பிஸ்டனுக்கு ட்ராவலிங் டிஸ்டன்ஸு சேமாக இருந்தாலும் ஒரு இன்ஜினோட போர் சைஸ், அதாவது சிலிண்டருக்கு சைஸை பொறுத்து இந்த சிசி வந்து மாறுது. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டிராயிங்கை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பிஸ்டன் கீழே இருக்குது, பிடிசியில் இருக்குது, பிஸ்டன் கீழே வந்துருக்கு. நம்ம இப்போ ஒரு ரொட்டேஷன் பண்ணும்போது ஏர் வந்து உள்ளே வரும்போது பிஸ்டன் இதுக்குள்ளே ஏர் வரும், ஏர் இருக்குது. இதில் பிஸ்டன் வந்து பிடிசியில் இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தா வந்து பிஸ்டன் டாப்பில் இருக்குது, டிடிசியில் இருக்குது. இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட தூரம் தான் சிசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடம் பிஸ்டன் வந்து எப்போவுமே மேலே வந்து முட்டி நிற்காது. ஏன்னா அந்த இடத்துல கம்ப்ரஸ் பண்ணாத ஏர் வந்து அதில் கம்ப்ரஸ் ஆகிருக்கு. அதுக்கு தான் கொஞ்சம் இடம் கம்ப்ரஷன் சேம்பர்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. இப்போ இந்த டிடிஸுக்கும் பிடிஸுக்கும் இடைப்பட்ட தூரம் தான் ஒரு வண்டியோட சிசி அப்படின்னு கால்குலேட் பண்ணுறாங்க. இது எப்படி மாறுதுன்னா, இந்த சிசி வந்து ஒவ்வொரு இன்ஜினுக்கு எப்படி மாறுதுன்னா, இப்போ பாருங்கள், ஒரு 100 சிசி இன்ஜின், இது ஒரு 100 சிசி இன்ஜின்னா, இப்போ இந்த இன்ஜின் வந்து இவ்வளோ சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவு. அதாவது ஒரு சிலிண்டருக்கு சைஸ் வந்து குறவாக இருக்கும். ஒரு சிலிண்டர் இருக்குன்னா அந்த சைஸ் வந்து குறவாக இருக்குது. அதே 200 சிசி இன்ஜின்னா ஒரு சிலிண்டரோட சைஸ் இந்த லென்த் வந்து அதிகமாக இருக்கும். இந்த 100 சிசி இன்ஜின்னா இந்த லென்த்து குறைவாக இருக்குது. இது ஒரு எக்ஸாம்பிள் டிராயிங் தான். இப்படி எக்ஸைட்டாக எப்படி இருக்காது, இப்படி இருக்குது. அதாவது ஒரு 100 சிசி இன்ஜின்னா கொஞ்சம் சிறிதாக இருக்கும், இந்த சிலிண்டர் வந்து சிறதாக இருக்கும். 200 சிசி இன்ஜின்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும், சிலிண்டர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்போ பெருசாக இருக்க இன்ஜினுக்கு வந்து அதிகமாட்டு ஃபியூவல் தேவைப்படும், அதாவது பெட்ரோல் வந்து தேவைப்படும். சின்னதாக இருக்க இன்ஜினுக்கு வந்து கம்மியாக கொஞ்சம் பெட்ரோல் தேவைப்படும். இப்படி வந்து சிசி வந்து வித்தியாசப்படுது. இதனால தான் மைலேஜ் வந்து வித்தியாசம் ஆகுது. சிசி அப்படின்னு உள்ளது அதிகமான மைலேஜ் குறையதுக்குள்ள சான்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. எப்படின்னா, ஒரு மேனுஃபேக்சரர் வந்து தார மைலேஜ் வந்து இந்த சிசியை பொறுத்து தான் தருவாங்க ஒவ்வொரு வண்டிக்கு. அது இப்போ ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக் எடுத்துருவாங்க. இப்போ ஒரு கம்பெனி மைலேஜ் வந்து ஒரு 60ன்னு நினைக்கிறேன், தெரியல, எக்ஸ்ட்ராக்டாக தெரியல, 60ன்னு வச்சுருவாங்க. இது ஒரு பல்சர் 220 பைக் எடுத்தால் 30-35 அந்த ரேஞ்சில் தான் மைலேஜ் எடுக்குது. இது வந்து ஒவ்வொரு, அதாவது இந்த மேனுஃபேக்சரர் வந்து தார, அந்த கம்பெனிக்காரங்க வந்து தார மைலேஜ் இந்த சிசி இருக்குல்ல, இந்த ஒவ்வொரு இன்ஜினை பொறுத்து தான் இந்த சிசி வந்து அமையும். இந்த சிசிக்கும் மைலேஜுக்கு வந்து ரொம்ப தொடர்பு இருக்குது. அதாவது ஒரு சிசி வந்து அதிகமாக இருக்க இன்ஜினுக்கு வந்து கம்மியாக மைலேஜ் கிடைக்கும், ஒரு சிசி குறைவாக இருக்க வண்டி இன்ஜினுக்கு வந்து அதிகமாக மைலேஜ் கிடைக்கும். அது எப்படின்னா, ஒரு சிசி வந்து பிஸ்டன் வந்து ட்ராவல் பண்ணுற தூரத்தை நம்ம சிசின்னு சொல்கிறோம். அதே இது அந்த பிஸ்டனுக்கு சைஸை பொறுத்து அந்த சிசி மாறும். எப்படின்னா, இந்த இப்போ என்ன எடுத்துக்கோங்க, எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், என்ன எடுத்துக்கோங்க, ஒரு சிறிய குழந்தை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த சின்ன குழந்தை வந்து எனக்கு அளவு சாப்பிடாது, ஆனால் கொஞ்சம் சாப்பிடும். ஆனால் அது ரொம்ப தூரம் அந்த எனர்ஜியாகிட்டு இருக்கும். அதே இது நான் ரொம்ப சாப்பிட்டுட்டு ஏதோ ஒரு ஹெவி வேலை செய்தேன்னா நான் டயர்டாகிடுவேன். அதே போல் தான் இந்த சிசி வந்து சின்ன இன்ஜினுக்கு கொஞ்சம் பெட்ரோல் கொடுத்தாலும் அது ரொம்ப தூரம் போகுது. அதே இது சிசி கூடின இன்ஜினுக்கு எங்கி அதிகமாக பெட்ரோல் கொடுத்தாலும் ரொம்ப சடனாட்டு ஒரு நல்ல வேலை செய்யுது, ஆனால் கொஞ்சம் தூரம் தான், அது கொஞ்சம் தூரத்தில் போய் களைப்பா. அதே போல் தான் இந்த பைக்கும் வந்து ஒரு குறைஞ்ச சிசி இன்ஜின் வந்து கொஞ்சம் ஃபியூவல் கொடுத்தாலும் அதிகமான தூரம் போகுது. இதே இது அதிகமான சிசி இன்ஜின் உள்ள வண்டி வந்து அதிகமான ஃபியூவல் கொடுத்தா ஆனால் சடனாக அந்த வேலையை டக்குன்னு முடிக்குது, ஆனால் கொஞ்சம் தூரம் தான் போகுது. இதுதான் இந்த ரெண்டு இது சிசிக்குள்ள வித்தியாசம். இது கம்மியான சிசிக்கும் அதிகமான சிசி இன்ஜினுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நம்மனா 100 சிசி இன்ஜின், 200 சிசி இன்ஜின், 220 சிசி இன்ஜின், இதே போல் நம்ம பைக்குக்கு சொல்கிறோம். இதே இது காருக்கு இப்படி இந்த சிசியை சொல்லுவாங்கன்னா, காருக்கு வந்து இப்போ 1200 சிசி இன்ஜின்னா 1.2 லிட்டர் கணக்கில் சொல்லுவாங்க. அதாவது பைக்குக்கு வந்து சிசி கணக்கில் சொல்லுவாங்க, காருக்கு பெரிய ஹெவி வெஹிக்கிள்ஸுக்கெல்லாம்
லிட்டர் கணக்கில் சொல்லுவாங்க. இப்போ 2.4 லிட்டர் இன்ஜின் அதே போல் லிட்டர் கணக்கில் சொல்லுவாங்க. இந்த சிசி அதிகமான மட்டும் மைலேஜ் குறையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக மைலேஜ் குறையும். ஒரு கம்பெனி தார மைலேஜ் வந்து இந்த சிசியை பொறுத்து தான் இருக்குது. அதே இது மைலேஜ் கண்டிப்பாக குறையும். ஆனால் வந்து மீதி மைலேஜ் எடுக்கிறது வந்து நம்ம இந்த டிரைவர்ஸ் கையில் இருக்குது. யார் அந்த பைக்கை ஓட்டுறாங்களோ அந்த காரை ஓட்டுறாங்களோ அவங்கள கையில் இருக்குது மீதி மைலேஜ் வந்து எடுக்கிறது. அது எப்படி சிசியை கால்குலேட் பண்ணுறாங்கன்னா 1 சிசி இன்ஜின்னா 1 மில்லி லிட்டர், 100 சிசி இன்ஜின்னா 100 மில்லி லிட்டர், 1000 சிசி இன்ஜின்னா 1 லிட்டர். இது 1000 சிசி வந்து காருக்கு அதே போல் வண்டிக்கு தான் பைக்குக்கு தான் வரும். 100 சிசி அதே போல் உள்ளது 100 to 500 300 அதெல்லாம் வந்து பைக்குக்கு வரும். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இதே போல் வேறு ஏதாவது வீடியோ டாபிக் பற்றி பேசணும்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.